ஜான் பேசுகிறேன். இன்னைக்கான யூடியூப்ல என்ன பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூரோப்பியன் யூனியனை பற்றி பார்க்க போகிறோம். யூரோ காண்டினென்ட், யூரோப்பியன் காண்டினென்ட், அந்த மாதிரி நிறைய சொல்லலாம். இந்த யூரோ வந்து 10.18 மில்லியன் கிலோமீட்டர் ஸ்கொயர் கவராக இருக்குது. இதோட பாப்புலேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 74.64 crore இருக்குது. இதோட ஜிடிபின்னு பார்த்தீங்கன்னா $30.34 trillion இருக்குது. நாமினல் ஜிடிபின்னு பார்த்தீங்கன்னா $23.5 trillion இருக்குது. ரிலீஜியஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிறிஸ்டியானிட்டி வந்து 75.2% இருக்குது. அப்புறம் இஸ்லாம்ஸ் வந்து 8.7% இருக்குது. நோ ரிலீஜியஸ் வந்து 18.2% இருக்குது. 0.7 வந்து அதர் ரிலீஜியன்ஸாக இருக்குது. இந்த மொத்த கண்ட்ரிஸ்லையும் பார்த்தீங்கன்னா யூரோ தான் யூஸ் பண்ணுவாங்க. அதாவது ஒரு யூரோனா இங்கே வந்து 96.12 rupees இருக்குது. அதாவது அங்கே ஒரு யூரோ எக்ஸாம்பிளுக்கு சொல்ல போனால், அங்கே உங்கள் ஃப்ரெண்ட் இருக்காரு, அவருக்கு வந்து உங்களுக்கு வந்து ஒரு யூரோ அமிச்சாருன்னா உங்களுக்கு வந்து 96.12 rupees வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த யூரோப்பில் வந்து மொத்தமாக 44 கண்ட்ரிஸஸ் இருக்குது, 50 சோவனைட் ஸ்டேட்டஸ் இருக்குது. அந்த மாதிரியான பல ஹிஸ்ட்ரிகளை வந்து இந்த யூரோப் கான்டினென்ட்டில் வந்து நிறைய சொல்லப்போலாம். இந்த ஹிஸ்ட்ரியில் முசோலினின் அதுக்கப்புறம் ஹிட்லர் இருக்காரு, அந்த மாதிரியான நிறைய விஷயம் இருக்குது இந்த யூரோப்பில். அதெல்லாம் சொல்லப்போனால் இந்த வீடியோ வந்து 1 மணி நேரம் ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் இந்த யூரோப்பில் வந்து மெயின் சிட்டிஸ், லார்ஜஸ்ட் சிட்டின்னு சொல்ல போனால் செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் இருக்குது, பாரிஸ் இருக்குது. பாரிஸ் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். பாரிஸ் இருக்குது, மிலான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறைய கண்ட்ரிஸ், நிறைய லார்ஜஸ்ட் சிட்டிஸ் இருக்குது, நிறைய கல்ச்சர்ஸ் இருக்குது, அப்புறம் நிறைய டூரிசம் பிளேஸ் இருக்குது. அது மாதிரி நிறைய இருக்குது. எக்ஸாம்பிள் சொல்ல போனால் ஃபின்லாண்ட் இருக்குது. ஃபின்லாண்டில் தான் நோக்கியா கம்பெனி இருக்குது. அப்புறம் லண்டன், உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்ச லண்டன். அந்த மாதிரியான கண்ட்ரிஸ்லாம் இங்கே ரொம்ப பிரபலமாக இருக்குது. மொத்தமாக இதோட ஃபுல் கண்ட்ரோல் வந்து கிட்டத்தட்ட 1962லையோ அதுக்கு முன்னாடி வந்து எல்லாமே பிரிட்டிஷ் கையில் தான் இருந்துச்சு. 1992ல் வந்து இந்த யூரோப் வந்து தனியாக ஒரு யூரோ நாங்கள் யூனியன் ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் இந்த யூரோ கரன்சிலாம் வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கு முன்னாடியிலேருந்து கொஞ்சம் பின்னோக்கி போகலாம். அதாவது 5வது செஞ்சுரியில் தான் ஃபஸ்ட்டு இந்த இங்கிலீஷ் கண்டுபிடிச்சாங்க. இங்கிலீஷ் தெரியுமில்ல, அதாவது ஆங்கிலோ அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த இதுக்கு இங்கிலீஷ் கண்டுபிடிச்சாங்க. இது இங்கிலீஷோட ஃபர்ஸ்ட் பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆங்கிலோ சாக்சன் அப்படிம்பாங்க. இந்த இங்கிலீஷ் வந்து கிட்டத்தட்ட 5th centuryக்கு முன்னாடியிலேருந்து இந்த இங்கிலீஷ் இருக்குது. அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா கண்ட்ரிஸ்க்கும் அதாவது பிரிட்டிஷ் எம்பையர் வந்து இந்த மொத்த உலகத்தை ஆட்சி பண்ண முடிவு பண்ணும்போது மொத்தமாக எல்லாருமே, அதாவது இந்தியா வந்து 200 வருஷம் ஆட்சி பண்ணாங்க, அமெரிக்கா, அப்புறம் அந்த ஆப்பிரிக்கன் கண்ட்ரிஸ், அந்த மாதிரி எல்லாம் பண்ணும்போது தான் இந்த இங்கிலீஷ் வந்து அவங்க எல்லாருக்கும் ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சுது. இந்த யூரோவில் வந்து எல்லாருமே வந்து ஒரு கல்ச்சராக பின்பற்றி வராங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்ல போனால் யாருமே ஸ்கை ஸ்கிராப்பர் கட்ட மாட்டாங்க. அதாவது பெரிய பெரிய பில்டிங்ஸ் 50 அடிக்கு மாடம் அந்த மாதிரிலாம் எதுவும் கட்ட மாட்டாங்க. வெறும் 15லேருந்து 20 அவ்வளோதான். அதுக்கு மேலே எந்த பில்டிங்ஸும் அவ்வளோவா அங்கே பார்க்க முடியாது. வில்லேஜ் ஆஃப் யூரோ அப்படின்னு சொல்லி ஒரு 4 ஸ்டேட்ஸ் இருக்குது. அது வந்து பெல்ஜியம், பாரிஸ், லக்சம்பர்க் அண்டு இட்டாலி அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இந்த யூரோ பற்றி ஃபுல்லாக பார்த்தாச்சு. அடுத்தடுத்த வீடியோவில் வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பிளைனாக சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.